ஹலோ கைஸ், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்பாட் வந்திருக்கோம். கோயம்புத்தூர்ல இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துல இருக்க ஒரு ஸ்பாட். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வாளையார் டேம் தான் வந்திருக்கோம். ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா வாளையார் டேம். அதை சுத்தி இருக்கிற தண்ணி தான் நல்ல சில்லுன்னு காத்தடிக்குது. ரொம்பவுமே க்ரௌட் இல்லாத ஒரு இடம். சுத்தி பாருங்களேன், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு பிளேஸா இருக்கு. கோயம்புத்தூர் வந்து ரொம்ப ரொம்ப பக்கமான ஒரு இடம். சுத்தி மலைங்களா இருக்கு, டேம் இருக்கு. வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா மாடுலாம் புல்லு மேய்ஞ்சிட்டு இருக்கு. அங்க சில பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப அழகான பிளேஸ். ஆனா இங்க ஒரே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் என்ன அப்படின்னா, இங்க வந்து யாரும் குடிக்காதீங்க, அதுவும் இல்லாம இங்க மீன் பிடிக்க கூடாது அப்படின்ற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. வரப்பே உங்களுக்கு வந்து அங்க போர்ட்ல போட்டிருப்பாங்க. ரொம்ப அழகான பிளேஸ். நீங்க ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட வந்தீங்கன்னா சூப்பரா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு இடம் தெரியுது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் எக்ஸ்ப்ளோர் பண்றேன். அன்டில் தென் பை பை.